डियर मम्मी उंगलुक्कु ओरु संतोषमान समाचारम ना थर्ड इयर परीक्षेल पास पण्णिट्टेन इन्नु रेंडु वर्षम इरुक्कप्पा अदुक्कप्पुरम नी डाक्टर इदुक्कुल्ल नी रोम्ब अवसरपडुर मेडिकल कालेजल नाटकम पोट्टोम எனக்கு தான் சிறந்த நடிகங்கற பரிசு கிடைச்சது படிக்கிறப்ப நடுவுல என்ன நாடகம் நாடி பிடிக்கிறவனுக்கு நடிப்பு என்னத்துக்கு மம்மி இவ்வளவு நாளா உங்களை நேர்ல பார்க்க தான் கொடுத்து வைக்கல உங்க குரலையாவது நாங்க கேட்க கூடாதா ஒரே ஒரு தடவை நீங்க எங்க கூட ட்ரங்கால பேச கூடாதா மம்மி இங்க இருந்து நான் ஒரு தடவை ட்ரங்கால பேசினா பணம் எவ்வளவு தெரியுமா 50 60 ரூபாய் இடம் இப்போ என் குரல் தான் முக்கியமா இந்த காலத்து பசங்களுக்கு பணத்தோட மதிப்பே தெரியல கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கற பெத்தவனே தம் பையனை அயோக்கியனு சொல்லும்போது நாம எப்படி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியும் நம்ம வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ண முகூர்த்தம் பையன் திருந்துறவன் ஏன் நினைக்க மாட்டேங்கறீங்க பெத்தவங்களே உதவி தள்ளிட்டு 10 வருஷமா தனியா இருக்கிற பைய நம்ம பொண்ண நல்லபடியா வச்சு காப்பாத்துவாங்கிறது என்ன நிச்சயம் தங்க கட்டின நினைக்கிற பைய கல்யாணத்துக்கு அப்புறம் கெட்டவன மாறிட்டா அப்ப என்ன செய்வீங்க பேசாம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க நீ சொல்றபடி நான் கேக்குறவங்க என்ன ரூலா இனிமே ஓ புத்திமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்ல என்ன விஷயத்துல நீ இனிமே தலையிட வேண்டிய தேவையும் இல்ல அப்படியா இல்ல நீ சொல்றபடி எல்லாம் நான் கேக்கிறதுக்கு நீ தலை கட்டப்பட்டாயா என்ன நினைச்சீங்க பாலா இனிமே நான் எந்த விஷயத்திலும் தலையிட போறது இல்ல இதுவே நான் உங்களுக்கு எழுதுற கடைசி கடிதம் सिंगापुर राधाविन कल्याण मम्मी कल्याण नरसारूल कर्तव्यम दैव तिरमुरारे वयसानी
அதுதான் ஜனநாயக முறை, அரசியல் நாகரீகம்.
நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்னாக்கா நாளைக்கு விமான தளத்துக்கு போக கூடாது. பத்மா, என் புட்டி பிள்ளைக்கு பத்தி பரவாயில்லை, அக்கல் மந்தி பந்தரே. புரியாமலே சிரிக்கிறார், புரியாமலே சிரிக்கிறார். கழுத்து புனியோட ஆத்துக்காரர் புத்திசாலி குரங்கம் ஹிந்தியில சொல்ற. இது பாருடிமா, குரங்கு ஒத்துக்கிறேன், புத்திசாலி இல்ல. அவள் கிடக்கிறாள் கணவனை எதிர்த்து நின்ற கோமடம், துணைவனை துச்சமாக பேசுகின்ற துணிச்சல்காரி. வேடை என்ன அடைக்கிறது, மாலை காத்திருக்கிறது, நான் வரவா? நாளை விமான நிலையத்திற்கு நீங்க. இந்த மாஜி பிராமணன் பேச்ச கேட்டேன், நீங்க அழிஞ்சு போயிடுவேன், அழிஞ்சு போயிடுவேன்.